போங்க வரேன் போ போ வா. அதிகமாக ஷார்ட் வீடியோ தான் போடுவேன். அதில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது, அக்கா வீடியோவை முழுசாக போடுங்கக்கா, எங்களுக்கும் பார்த்து சந்தோஷப்படுற அந்த ஒரு வாய்ப்பை கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோ போடுறேன். தோப்புக்கு போனால் எப்பயுமே டிட்டியும் கட்டையும் இல்லாமல் போக மாட்டாங்க. ஏன்னா அவனுங்க நமக்கு முன்னாடி கிளம்பி நிற்பானுங்க. அப்படித்தான் மாடு ஓட்டிட்டு வரலான்னு ஈவினிங் தோப்புக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிட்டியும் கட்டையும் எங்கள் கூடவே வந்தாங்க. வந்தவங்களோட பிஹேவியர் நீங்களே பாருங்க, எப்படியெல்லாம் பண்ணுறானுங்க அப்படின்னு. ஏன்னா நமக்கு பாதுகாப்பு அப்படின்றது இவங்களை வச்சு தாங்க இருக்கே. என்னடா இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கேருந்து வரும்போது நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கட்ட வந்தான். அதே போல் முன்னாடி போனாலும் திரும்பி என்னை பார்த்துப்பான். நான் எப்படி நடந்து வரேன் அப்படின்றத பார்த்துட்டு தான் நடந்து போவேன். மேக்சிமம் இந்த மாதிரி தெருவில் இருக்கிற நாய்க்குட்டிகளை எடுத்து வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு இவங்களோட பாசமும் அன்பும் எப்படிப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கும். எத்தனையோ நபர்கள் புரியாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை தொடர்ந்து நான் பதிவு பண்ணிக்கிட்டே வர்றது. இப்ப நான் போய் வண்டி தான் எடுக்க போறேன் அப்படின்னு கட்ட வேகமா வண்டியை தாண்டி ஓடிடுவான். ஆனா டிட்டி வந்து வெயிட் பண்ணுவான். ஏன்னா வண்டியில தான் அவர் வீட்டுக்கு வருவாரு. இப்போ பக்கத்துல ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு, நம்ம தோப்புக்குள்ளே தான். அந்த வேலையை பாக்குறதுக்காக வந்தோம். வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதுக்கப்புறம் கட்டை வந்து போயிட்டுருக்காரு. கட்டைக்கு ஒரு காலில் அடிபட்டது, நாய்கிட்டலாம் சேர்ந்து கடி வாங்கினதுனால அந்த கால் நொண்டிக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் ஏன் கட்டை நோண்டான்னு கேட்குறீங்க. எலும்பு வந்து தப்பாக வந்து ஜாயிண்ட் ஆகிட்டதுனால அவனுக்கு வந்து இனிமேலுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டார் டாக்டரு. இப்போ நீங்கள் டிட்டியை பார்க்கலாம். டிட்டி வந்து எப்படி ரன் பண்ணிட்டு வராரு அப்படின்னு. ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துட்டு வருவார். நீங்கள் வந்துட்டு என்ன இப்படி டிட்டி நடக்கிறானேன்னு பார்க்கலாம். அவன் வண்டிக்காக தான் மெதுவாக வருவான். ஏன்னா வண்டியில் தான் அவனுடைய பயணமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.